ஹாய் வியூவர்ஸ், ஜெய் வாசவி வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறேன். இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி பிடிச்சாலே அது ஒரு பெரிய தொந்தரவாக தான் இருக்கும். அந்த சளியை ஈஸியாக வெளியேற்றி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு முறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் தூதுவளை இலைகளை வச்சு ஒரு அருமையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு துவையலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தூதுவளை கீரை எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியதை தான் பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த தூதுவளை கீரையில் 100 கிராம் அளவில் சுண்ணாம்பு சத்து, இரும்புச்சத்து, புரதச்சத்து, கலோரிஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதில் சொலானின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் கூட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இலைகள்லேருந்து எப்படி துவையல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 20 இலைகளை பறிச்சுட்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நெய்யில் வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூட வதக்கிய புதினா, உளுந்த நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்துக்கோங்க. கொத்தமல்லி வறுத்துக்கோங்க. சிறிது உப்பு வச்சு துவையலாக செஞ்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை லஞ்சுக்கு ஒரு பிடி அளவுக்கு சாதத்தோட நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நுரையீரல் நல்ல பலமாக இருக்கும். இருக்கிற சளியை வெளியேற்றிட்டு சளி தொந்தரவு இனிமேல் உங்களுக்கு வாழ்நாளில் எப்பயுமே வராது. உங்களுடைய இம்யூனிட்டி பவர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாரம்பரியம் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஐடியாவோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.